Hi, Electric Oorthigal நண்பர்களே வணக்கம். நான் மணிகண்டன். நம்மளுடைய Electric Oorthigal சேனலில் எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து டெய்லி ஒரு வீடியோ அப்டேட் நியூஸ் வந்து பார்ப்போம். உங்களுக்கு எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட Electric Oorthigal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு கிட்டத்தட்ட 230 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் தரக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வண்டி வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே குட் லுக்கிங்காக ஒரு ப்ரீமியம் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் மாதிரி இருக்கும். இந்த வண்டியுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யாத்ரி ப்ராஜெக்ட் 0 மோட்டார் சைக்கிள். ஸோ இந்த வண்டியை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல இந்த யாத்ரி ப்ராஜெக்ட் 0 வந்துட்டு ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள். இதை டெவலப் பண்ணி உருவாக்கினது வந்து பார்த்திங்கன்னா நேபாளை சார்ந்த யாத்ரி மோட்டார் சைக்கிள்ஸ். ஆமாங்க, யாத்ரி மோட்டார் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி. அது வந்து நம்மளுடைய அண்டை நாடான நேபாளத்தில் வந்துட்டு அவங்க இதை வண்டி வந்து டிசைன் பண்ணி டெவலப் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணிட்டு வராங்க. அதனுடைய பேர் வந்து ப்ராஜெக்ட் 0. ஸோ வாங்க இந்த வண்டியுடைய டிசைன் மற்றும் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். இந்த வண்டியுடைய மெயின் ஹைலைட் என்ன அப்படின்னா, சர்க்குலர் எல்இடி ஹெட்லாம்ப் கொடுத்துருக்காங்க, கீலெஸ் ஆப்ரேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 7 இன்ச் டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஆக்டிவிட்டீஸான எவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்கு, என்ன ரேஞ்சு, ஸோ எவ்வளோ பேட்ரி பவர் இருக்குது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் 4G கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க, ஓடிஓ அப்டேட்டும் எனேபிள் பண்ணி வச்சுருக்காங்க, நேவிகேஷன் ஃபீச்சர்ஸும் வந்து இந்த வண்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 180 கிலோகிராம்ஸ் வரைக்கும் இதனுடைய எடை வந்து இருக்குது, இந்த வண்டியுடைய எடை. அடுத்து இந்த வண்டியுடைய சஸ்பென்ஷன் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் அப்சைட் டவுன் ஃபோக் ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனும் பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்டபிள் மோனோஷாக் சஸ்பென்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியுடைய பிரேக்கிங் டியூட்டிஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, முன்புறமும் பின்புறமும் டிஸ்க் பிரேக் மூலமாக பிரேக்கிங் டியூட்டிஸ் வந்து ஹேண்டில் செய்யப்படுது. அடுத்து இந்த வண்டியுடைய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். இந்த வண்டியுடைய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, இதில் பயன்படுத்திருக்கிற பேட்டரி வந்துட்டு 8 கிலோவாட் திறன் கொண்ட லித்தியம் நிக்கல் மேக்னைஸ் பவுச் செல் பேட்டரி பேக் மூலமாக பவர் செய்யப்படுது. இதில் பயன்படுத்திருக்கிற மோட்டார் வந்துட்டு 48 கிலோவாட் திறன் கொண்ட எலக்ட்ரிக் மோட்டார் மூலமாக இந்த வண்டி வந்து இயக்கப்படுது. அடுத்து இந்த வண்டியுடைய அதிகபட்ச வேகம் மற்றும் ரேஞ்சை பற்றி பார்க்கலாம். இந்த வண்டியுடைய அதிகபட்ச வேகம் 0 அதாவது இந்த வண்டியுடைய ஆக்சிலரேஷன் ஸ்பீடு வந்துட்டு 0 60 கிலோமீட்டர் பர் ஹவரை வந்து வெறும் 2.5 செகண்ட்ஸில் வந்து அடைய முடியுது. இந்த வண்டியை ஒரு முறை ஃபுல்லாக சார்ஜ் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 230 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ரேஞ்ச் கொடுக்கக்கூடியது. இறுதியாக இந்த வண்டியுடைய விலையை பற்றி பார்க்கலாம். இந்த யாத்ரி ப்ராஜெக்ட் 0 எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளுடைய விலை வந்துட்டு 12,85,000 ரூபாய். ஸோ இது வந்து இந்த வண்டியுடைய விலை. இந்த வண்டியுடைய விலை வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது, நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். ஸோ நீங்கள் இந்த யாத்ரி ப்ராஜெக்ட் 0 எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய எலக்ட்ரிக் ஊர்திகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.